அமைதியான புல்வெளியில் சாமு என்ற ஒரு சிறிய விதை இருந்துச்சு. சாமு ஒரு சாதாரண விதை இல்ல, அவனுக்கு பெரிய கனவுகள் இருந்தது. அவன் புல்வெளியில உள்ள உயரமான அழகான மரமாக வளர்ந்து விலங்குகளுக்கு நிழலையும் பறவைகளுக்கு வீடாவும் இருக்கணும்னு விரும்பினான். ஒவ்வொரு நாளும் சாமு மற்ற மரங்களை பார்த்து எவ்வளவு விரைவாக வளரணும்னு சிந்தித்தான். நான் சீக்கிரம் வளர்ந்து பெரிய மரமாகணும் என்று அவன் நினைத்தான். ஒரு சூரிய நாள் காலையில ஒரு புத்திசாலி பழைய ஆலமரம் சாமுவின் அவசரத்தை கவனித்தது. ஆலமரம் சொன்னது, பொறுமையாக இரு குணம் கொண்டவனே, வளர்வது நேரம் இருக்கிறது. நீ உன்னையே தண்ணீர், சூரிய ஒளி, நல்ல மண்ணுடன் பராமரிக்கணும். சாமு தலையசைத்தான். ஆனால் ஆழமாக அவன் வேகமாக வளரணும்னு விரும்பினான். ஒரு இரவு அவன் ஒரே இரவில ஒரு பெரிய மரமாக மாறும் கனவு கண்டான். காலை எழுந்ததும் அவன் இன்னும் பெரிய கன்றாக இருந்ததை பார்த்து வருத்தமடைந்தான். தவறாக உணர்ந்து சாமு தன்னை சரியா பராமரிக்க நிறுத்தினான். குறைவான தண்ணீர் குடித்தான், நிழலில் இருந்தான், மண்ணின் தேவைகளை கவனிக்கவே இல்லை. விரைவில் அவன் பலவீனமாகி வளர முடியாமல் போனான். புத்திசாலி ஆலமரம் சாமுவின் போராட்டத்தை கண்டது மற்றும் சொன்னது, நினைவில் கொள், சிறு விதையா, சிறந்த விஷயங்களுக்கு நேரமும் முயற்சியும் தேவைப்படுது. நீ ஒவ்வொரு நாளும் உன்னை பராமரிக்கணும். சாமு தன் தவறை உணர்ந்தான். அவன் சீராக தண்ணீர் குடிக்கத் தொடங்கினான், சூரிய ஒளியில் குளிர்ந்தான் மற்றும் செழிப்பான மண்ணை ரசித்தான். நாளுக்கு நாள் அவன் பலம் சேர்ந்து உயரமாக வளர்ந்தான். காலப்போக்கில அவன் கற்பனை செய்தது போல ஒரு சிறந்த மரமாக ஆனான். விலங்குகள் அவனின் நிழலில் திரண்டன மற்றும் பறவைகள் அவன் கிளைகளில் கூடு கட்டின. சாமு மகிழ்ச்சி அடைந்தான். அவனின் பொறுமையும் கடின உழைப்பும் பயன் தந்ததற்காக.